ஹாய் கைஸ், டுடே நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தை பற்றி சொல்லலாம்னா நிறையா இருக்குதுங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் வாழைப்பழம், கல்யாணம் பண்ணாலும் வாழைப்பழத்தாரு, ஏதாவது திருவிழானாலும் வாழைப்பழம் எதுக்கு எடுத்தாலும் நம்ம வாழைப்பழம் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த வாழைப்பழத்தோட நன்மைகளை பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழங்களிலே மிக சிறப்பு வாய்ந்த பழம் வாழைப்பழம். இரத்த சோகை உள்ளவர்கள் இதனை தினமும் 1 அல்லது 2 பழம் சாப்பிட்டு வந்தால் இரத்த அளவும் இரத்த உற்பத்தியும் அதிகரிக்கும். நெஞ்சு எரிச்சல் உள்ளவர்கள் இந்த பழத்தை 1 மாதம் சாப்பிட்டா எரிச்சல் பிரச்சனை இருக்காது. வாழைப்பழம் ஆணும் பெண்ணும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீரிழிவு நோயாளிகள் இதை சாப்பிட்டால் நோய் கட்டுக்கு வரும். உடல் பருமனை குறைக்க உதவுகிறது. பார்வை திறனை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது. பச்சை வாழைப்பழம் வாங்க, அதை பற்றி பார்க்கலாம். குடல் புண்களை ஆற்றி அல்சர் போன்றவை குணமாக உதவுகிறது பச்சை வாழைப்பழம். அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருப்பதால் இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது பச்சை வாழைப்பழம். வைட்டமின் B6 உள்ளதால் இது உடலில் சீரான ஆக்சிஜனேற்றத்துக்கு உதவும் பச்சை வாழைப்பழம். பற்களுக்கு தேவையான கால்சியம் சக்தியினை அளித்த பற்களை உறுதியாக தருகிறது. வாழைப்பழத்தின் நன்மைகள். மலை வாழைப்பழம் மலச்சிக்கல் தீரும். செவ்வாழைப்பழம் உயிரணுக்கள் பெருகும். மஞ்சள் வாழைப்பழம் குடல் புண் ஆறும். ரஸ்தாளி வாழைப்பழம் உடலுக்கு வலிமை. பச்சை வாழைப்பழம் உடல் வறட்சி போக்கும். பேயான் வாழைப்பழம் அம்மை நோயினால் உடலில் இருக்கும் நச்சு நீங்கும். சுறுசுறுப்பாக உதவும் வாழைப்பழம். பள்ளி செல்லும் குழந்தைங்களுக்கு காலை உணவோடு செவ்வாழைப்பழத்தை கொடுத்தால் நாள் முழுவதும் அவர்கள் உற்சாகத்துடனும் இருப்பார்கள். காலை உணவு சாப்பிட நேரமில்லாதவர்கள் செவ்வாழைப்பழத்தை 1 சாப்பிட்டால் சோம்பல், மந்தம், மூளை சுறுசுறுப்பாக இயக்க உதவுமா. சிவப்பு வாழைப்பழத்தில் பீட்டா கரோட்டின் என்னும் ஆரஞ்சு நிறமியும் இருக்குது. இது வைட்டமின் A உற்பத்திக்கு உதவுகிறது. கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் A நிறைந்திருப்பதால் கண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. செவ்வாழைப்பழம் நார்ச்சத்து நிறைந்த செவ்வாழைப்பழத்தை மலச்சிக்கல், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற குடல் பிரச்சனைகள் உள்ளவர்கள் சாப்பிட்டால் அவற்றின் தீவிரம் குறையும். குழந்தைங்களுக்கு பாருங்கள், மலம் கழிக்கும் போது ஒரு டைம் முக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அப்போ நம்ம பழம் டெய்லி ஒவ்வொன்று கொடுத்தா மோஷன் அவங்க கரெக்டாக போவாங்க. செவ்வாழைப்பழம் வைட்டமின் B6 நிறைந்தது. இது இரத்த சிவப்பணுக்களும் ஹெமோகுளோபின் உருவாக மிக அதிகமானது. இரத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஹெமோகுளோபின் அளவை கட்டுக்குள் வைக்கும். தேன் வாழையின் நன்மைகள். சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செரிமானத்தை மேம்படுத்த, இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்க, சிறுநீரக கற்கள் குறைக்க, இரத்த சோகையை குறைக்க உதவுகிறது. மூளை சக்தியை அதிகரிக்க, ஆரோக்கியமான எலும்புகளை ஊக்குவிக்க, சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. வாழைப்பழம் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாதா? வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாதா? அதை பற்றி பார்க்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த வாழைப்பழம் உடலுக்கு உடனடி ஆற்றல் தருவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சீரான இரத்த ஓட்டத்திற்கு உதவும். மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும். மூளை செயல் பாட்டிற்கு நல்லது. வாழைப்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிறு மந்தமாகும். வாழைப்பழத்தில் பீனட் பட்டர் சேர்த்து சாப்பிடலாம். மதிய உணவு சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து தான் வாழைப்பழம் சாப்பிடணுமா. பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை ஊட்டச்சத்து நிறைந்த வாழைப்பழம் சாப்பிட்டால் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. செவ்வாழையில் வைட்டமின் A, C, கால்சியம் உள்ளன. செவ்வாழை சாப்பிட்ட குதிகால் வலி போக்கும். விந்தணுக்கள் அதிகரிக்கும். பார்வை திறன் மேம்படும். செவ்வாழைப்பழம் தினசரி வாழைப்பழம் சாப்பிட்டு வர சொறி சிரங்கு நோல் வெடிப்பு நீங்கும். பல்வலி நீங்கும். ஈறுகள் உறுதியாகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வளரும் குழந்தைகளுக்கு அரை ரஸ்தாளியை தேனில் கலந்து கொடுத்து வந்தால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த நன்கு கனிந்த ரஸ்தாளியை 1 டம்ளர் நீரில் நன்றாக பிசைந்து கரைந்து குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். அளவுக்கு அதிகமாக மாவுச்சத்து இருப்பதால் நீரிழிவுக்காரர்கள் இப்பழத்தை அதிகம் உண்ணாமல் இருப்பது நல்லது. உணவு உண்டதும் ரஸ்தாளியை உடனே சாப்பிட்டால் அஜீரண கோளாறுகள் ஏற்படும்.
உண்பதற்கு சுவையாக இருக்கும் இப்பழம் வாத உடம்புக்காரர்களுக்கு ஆகாது என்பார்கள். பசியை மந்தப்படுத்தும் இப்பழத்தை அதிகமாக உண்ணாமல் இருப்பது நல்லது. பொதுவாக அனைவருக்கும் வாழை இலையில் சாப்பிட்ட அனுபவம் இருக்கும். இதனால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது. வாழை மரம், வாழைப்பழம், வாழை இலை இதில் தான் நம்ம சாப்பிட்ணும். வாழைப்பழம், பேயான் வாழைப்பழம். இந்த பேயான் பழமானது மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. நம்முடைய உடலில் உள்ள சூட்டை தணிக்கக்கூடியது பேயான் பழம். இந்த பழமானது அதிக குளிர்ச்சி தன்மை கொண்டது. வயிற்றுப்புண் மற்றும் குடல் புண் விரைவில் ஆற்றும் தன்மையுடையது பேயான் பழத்துக்கு. குழந்தைகளுக்கு வாழைப்பழம் கொடுக்கலாமா? குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தா சளி பிடிக்குமா? தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது தாய் வாழைப்பழம் சாப்பிட்டால் குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும் என்பதெல்லாம் பொய்யான கருத்து. குழந்தைகளுக்கு ஐந்தாவது மாதத்திலிருந்தே செரிமான உறுப்புகள் நன்றாகவே வேலை செய்ய தொடங்கும். எனவே அப்போது எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவான வாழைப்பழத்தை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். வாழைப்பழத்தில் குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளது. குழந்தைகளை வெளியே அழைத்து செல்லும் பொழுது பசித்தால் உடனே ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இது உடலுக்கு தீங்கு விளைவிக்க போவதில்லை. கடை உணவுகளுக்கு இது மேல். பச்சை வாழைப்பழம் தவிர அனைத்து வாழைப்பழத்தையும் கொடுக்கலாம். குழந்தைகளின் எடை ஆரோக்கியத்தை அதிகரிக்க வாழைப்பழம் உதவுகிறது. மோரில் பச்சை மஞ்சள். பச்சை மோரிஸ் வாழைப்பழத்தில் அதிக அளவு வைட்டமின் உள்ளதால் மோரிஸ் வாழைகள் திசு வளர்ப்பு, கசமா, ஆஸ்துமா நோய் தொடரும் நல்லது. குறைந்த ஆரோக்கியம் உள்ளது. தினமும் ஒரு பழுத்த வாழைப்பழம் சாப்பிட்டால் உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாதை தடுக்கப்படும். தினமும் ஒரு பழுத்த வாழைப்பழம் சாப்பிட்டால் இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். தினமும் ஒரு பழுத்த வாழைப்பழம் சாப்பிட்டால் குடல் புண் குணமாகும். இந்த பனானா பற்றி நம்ம இவ்வளோ நன்மைகள், எந்த குழந்தைங்களும் சாப்பிடக்கூடாது, எப்போ சாப்பிட்ணும், வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பார்த்துருக்கோம். மறக்காமல் வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த என்ன வீடியோ போடலாம்லன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.